Hi guys, this is VijayabalaaConstruction. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா கான்கிரீட் brickwork ஜாயிண்ட்ல கிராக் ஃபார்ம் ஆகிறது எப்படி நம்ம தடுக்கலாம் அப்படினு சொல்லிட்டு பார்க்க போறோம். ஜெனரலா நமக்கு வந்து இந்த கிராக் ஏன் ஃபார்ம் ஆகுது அப்படினு பாத்தீங்கன்னா செப்பரேஷன் கிராக் அப்படினு சொல்லிட்டு டெக்னிக்கலா சொல்லுவாங்க. செப்பரேஷன் கிராக்னா வேற மெட்டீரியல் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ல யூஸ் பண்ணும்போது எக்ஸாம்பிள் கான்கிரீட் brickwork ரெண்டும் வேற மெட்டீரியல் இல்லையா, அந்த மாதிரி ரெண்டு வேறு மெட்டீரியல் யூஸ் பண்ணும்போது கிராக் வந்து ஈஸியாக ஃபார்ம் ஆகும். அதனால் பாண்டிங் இருக்கிறதுனால ஸோ அதனால் வந்து அந்த கிராக் ஃபார்மேஷன் இருக்கும் கண்டிப்பாக. அது வந்து நம்ம அந்த கிராக் ஃபார்ம் ஆகக்கூடாது அப்படின்னா நம்ம இந்த இடத்துல வந்து சிக்கன் மெஷ் அப்படி இல்லைனா வேறு ஏதாச்சும் ஃபைபர் மெஷின் இருக்கும் மார்க்கெட்டில். ரெண்டு காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கன் மெஷ் கம்மியாக இருக்கும், ஃபைபர் மெஷ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு மெஷ்ஷை வச்சு பேக் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வெட் மாட்டர் வச்சுட்டு ரஃபாக பூசி விட்டுட்டோன்னா ஃபர்தராக நம்ம பிளாஸ்டர் அப்புறமா பண்ணோன்னா கிராக்ஸ் எதுவும் ஃபார்ம் ஆகாது.